நடிகர் கரண் அப்படின்னு சொன்னாலே நமக்கு டக்குன்னு அந்த ஞாபகம் மட்டும் வராது. நிறைய படத்தை நடிச்சிருப்பாரு, சீரியலில் நடிச்சிருப்பாரு, ஆக்டிங்கும் செம்மையாக கலக்கியிருப்பாரு. அவரோட மியூசிக் இன்னொன்று எனக்கு ரொம்ப பிடிக்கும். காதல் மன்னன் படத்தில் வந்து வில்லனாக படிப்பார். வரும்போது ஒரு மியூசிக் வரும், அந்த மியூசிக் தான் இப்போ பண்ண போகிறோம். இந்த வாய்ஸ் அப்படியே தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தா அப்படியே மோட்டார் கார்ல வந்துருப்பாங்க. நன்றி. வேற ஒரு நல்ல வாய்ஸோட சந்திக்கிறேன்.